மிகானா நான் இரண்டு குறைக்கும் வடிவா செய்யுங்க. ஓகே. உம்பா என்னடு கத்தும்? ஓ, பூனை என்னடு கத்தும்? பூனை பூனை மியாவ். சரி. கிளி என்னடு கத்தும்? காக்கா என்னடு கத்தும்? குயில் என்னடு கூவும்? பூ கண்டு. அவ பாப்பா கோழி குக்கு. பாப்பா கோழி குக்கு உண்டா கூவுறது. ஆடு என்னடு கத்தும்? சிங்கம் என்னடு கச்சிக்கும்? என்ன கச்சிக்கும்? சிங்கம். ஓ, யானை யானை ஆவண்டுமா? யானை என்ன செய்யும்? அது கரடி.